ஒரு பவுலில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கரம் மசாலா 1 ஸ்பூன், கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள் 1/4 ஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம 3லேருந்து 4 முட்டை வரைக்கும் உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா ஊற்றிட்டு பீட் பண்ணிக்கோங்க. எந்தளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு மசாலா முட்டை ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. பீட் பண்ணதும் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, இந்த மாதிரி வெங்காயத்தையும் பீல் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதை பீட் பண்ணி விடுங்க. இப்போது ஒரு செராமிக் பிளேட்டில் அதில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஆயிலு இல்லைனா பட்டரை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா தடவிட்டு இப்போ முட்டையை திரும்பவும் பீட் பண்ணிவிட்டு அந்த செராமிக் பிளேட்டில் நம்ம எக்கை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம மேலே ஆனியன்ஸ் லேஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக நம்ம போட்டுக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இப்போது மைக்ரோவேவ் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த எக் ஆம்லெட் எடுத்து உள்ளே வச்சுக்கலாங்க. முட்டை நல்லா உங்களுக்கு வேகும். இப்போ இதில் நம்ம ஃபுல் டெம்பரேச்சரில் 2.5 நிமிஷம் நம்ம வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு முட்டை பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். வித்தின் ஆஃப் டைம்குள்ளே உங்களுக்கு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு எக் ஆம்லெட் பக்காவாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.